சோல்ஜர் பிசி பில்ட் ஏகேஏ சப்ஸ்கிரைபர் பிசி பில்ட். இன்னைக்கு நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 55,000 ரூபாயில் எப்படி ஒரு எடிட்டிங் ப்ளஸ் கேமிங் பிசி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த பிசி யாருக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆப்வியஸாக நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு தான், அதாவது நம்மளோட சோல்ஜருக்காக தான். அவரோட பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வினோத் குமார். ஸோ அவருக்கு பண்ண பிசி தான் இது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம இந்த பிசி எப்படி பில்ட் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ண காம்பனன்ட்ஸோட ப்ரைஸ், அப்ராக்சிமேட் ப்ரைஸ் எவ்வளோ வரும், அது மட்டும் இல்லை நீங்கள் எவ்வளோக்கு வாங்கலாம், அது மட்டும் டோட்டல் காஸ்ட் எவ்வளோ ஆச்சுன்றதையும் நம்ம பேசுவோம். அது மட்டும் இல்லை நாங்கள் ஏன் இதெல்லாம் சூஸ் பண்ணோம், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதை சூஸ் பண்ணலாம், இதை தவிர்த்து இன்கேஸ் உங்ககிட்ட மணி இருந்ததுன்னா எக்ஸ்ட்ரா இல்லை கம்மியாக இருந்ததுன்னா, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயத்தை இதில் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ணுவோம். அண்ட் கடைசியாக இதோட பெஞ்ச் மார்க்ஸ் அதையும் நம்ம பார்ப்போம். ஸோ ரொம்ப பேச வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் A to D சேனலோட பில்ட் யுவர் ஓன் பிசி. பிசி பில்ட் பண்ண காசு எடுத்துக்கிறீங்களா? பப்ஜி ஆடியே ரேக்கி ஆடிட்டீங்களா? 60+ FPS ஆடணும்னு நினைக்கிறீங்களா? இதோ வந்து விட்டது A to D சேனலின் பில்ட் யுவர் ஓன் பிசி. ஸோ முதல்ல நம்ம இதுக்கு யூஸ் பண்ண ப்ராசர் என்ன அப்படின்றத பற்றி பார்க்கணும் இல்லையா? ஸோ இதுக்கு நாம யூஸ் பண்ண ப்ராசர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா Ryzen 5 3600. இது பார்த்தீங்கன்னா ஒரு 6 கோர் 12 3rd gen Ryzen Zen 2 ஆர்கிடெக்சரில் வர ப்ராசர். இது பார்த்தீங்கன்னா ஒரு 7 nm ப்ராசர். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 35 MB கேஷ் கிடைக்கும். ஏன் இந்த அளவுக்கு 35 MB அளவுக்கு கேஷ் இருக்குன்னா AMDயோட ஆர்கிடெக்சர் அப்படி அதிகமாக கேஷ் கொடுத்தா தான் உங்களோட TLB ஹிட், அது மட்டும் இல்லாமல் சிங்கிள் கோர் பர்ஃபார்மன்ஸ் இதெல்லாம் அதிகப்படுத்த முடியும். அதனால் அதிகமான கேஷ் தருவாங்க பொதுவாக. ஸோ இதுலேயும் 35 MB கேஷ் இருக்குது. அண்ட் அதை திங்கன்னா இது கூட உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கூலர் வரும். அது மட்டும் இல்லை இன்னொரு விஷயம் என்ன, இது ஒரு அன்லாக்டு ப்ராசர். ஸோ அதனால் கண்டிப்பாக உங்களால் 3000, 3200, 3600 MHz ரேம்லாம் யூஸ் பண்ண முடியும், எந்த பிரச்சனையும் இல்லாமல். ஈவன் உங்களுக்கு வேணும்னா இந்த ப்ராசரை உங்களால் ஒர்க் லாக்கிங்கும் பண்ண முடியும். நல்ல மதர் போர்ட், நல்ல கூலர் இருந்தால். ஸோ இந்த ப்ராசரில் என்ன தான் அப்படி இருக்குது அப்படின்றத நம்ம கடைசியாக பார்ப்போம் இதோட பெஞ்ச் மார்க்கில். ஏன்னா பெஞ்ச் மார்க் தான் இதோட ஒர்த்தினஸ் என்ன அப்படின்றத சொல்லும். ஏன்னா இது வெறும் ஒரு 16,000 ரூபாய் ரேஞ்சில் வர ஒரு ப்ராசர். ஸோ இந்த ப்ராசர் எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுது, அது மட்டும் இல்லாமல் இது எடிட்டிங் அண்ட் அதர் மல்டிமீடியா ஒர்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்றதை நீங்கள் பெஞ்ச் மார்க் ஸ்கோர் அண்ட் ப்ரீமியர் ரெண்டரிங் பர்ஃபார்மன்ஸ் அண்ட் டைம்லைன் பர்ஃபார்மன்ஸை பார்த்து நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். இதுக்கு நாம யூஸ் பண்ண மதர் போர்டு என்ன சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ராக்கோட B450 சிப்செட் M சீரிஸ், அதாவது பார்த்தீங்கன்னா மைக்ரோஎட்டிக்ஸ் இது Pro 4F அப்படின்ற மதர் போர்டு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு 4 RAM ஸ்லாட்ஸ் கிடைக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இது ஓவர்க்ளாக்கபிள் மதர் போர்டு தான். ஏன்னா இது B450 சிப்செட் மதர் போர்டுனால உங்களால் ஓவர்க்ளாக் பண்ண முடியும்னா நான் இதை சஜஸ்ட் பண்ண மாட்டேன். நீங்கள் ஓவர்க்ளாக் கஸ்டம் செட்டிங்ஸ் வச்சு ஓவர்க்ளாக் பண்ணுறத நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். பட் ஆட்டோமேட்டிக்காக AMDயோட ப்ரெசிஷன் பூஸ்ட் டெக்னாலஜி மூலமாக உங்களால் ஓவர்க்ளாக் பண்ண முடியும். அண்ட் அதர் திங் இதில் 2 M.2 ஸ்லாட் இருக்குது. ஒன்று NVMeக்கு, இன்னொன்று SATA SSDக்கு. ரெண்டுமே NVMe சப்போர்ட் பண்ணாது, அதே மாதிரி ரெண்டுமே SATA SSDயும் சப்போர்ட் பண்ணாது. அண்ட் இன்னொரு விஷயம் இருக்குது, அது என்னன்னா USB 3.1 Gen 1 USB Type C போர்ட் இருக்குது. இதில் இன்னொரு மாடல் இருக்குது. அது என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா ASRock B450M Pro 4 அப்படின்னு சொல்லிட்டு Fன்னு வராது கடைசியாக. அதில் உங்களுக்கு Gen 2 கிடைக்கும். அதை பாரு USB 3.1 Gen 2 கிடைக்கும். இதில் Gen 1 தான். ஸோ அது பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் இதே வாங்கிட்டோம். அது மட்டும் 4 SATA போர்ட் கிடைக்கும். மற்றபடி VRMலாம் இதுக்கு இது ஓகே அப்படின்ற மாதிரியான VRM தான். ஸோ நீங்கள் பெருசாக, அதாவது நீங்கள் கஸ்டம் ஒர்க்லாக் பண்ணுற அளவுக்கு எதிர்பார்க்க முடியாது. பட் இருந்தாலும் நீங்கள் நார்மல் யூசேஜுக்கு இது கண்டிப்பாக ஒரு நல்ல மதர் போர்டு தான். ஏன்னா நீ எத்தனை பேர் ஒர்க்லாக் பண்ணுறோம் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். யாருமே ஒர்க்லாக் பண்ணுறது இல்லை. அண்ட் இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 6,000 ரூபாயிலிருந்து 7,000 ரூபாய் ரேஞ்சில் கிடைக்கும். நான் ஏன் ரேஞ்சுன்னு சொல்கிறேன்னா கண்டிப்பாக இது ரேட் மாறிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் நான் ரேஞ்ச் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ நாம இந்த பிசி நம்ம யூஸ் பண்ணுற ரேம் என்ன அப்படின்றத பற்றி பார்க்கணும். ஸோ இதுக்கு நம்ம யூஸ் பண்ணிருக்கிற ரேம் என்னன்னா ADATAவோட XPG Gaming D30 8GB 3000 MHz RAM. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3000 MHz அண்ட் 8GB கிடைக்கும். சிங்கிள் ரேம் இது. உங்களுக்கு வேணா 2 வாங்கிக்கலாம், கிட்டாவும் கிடைக்குது இது. ஸோ இதில் பெருசாக வேற என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆஸ்தெட்டிக்ஸ் தான். இதில் ரெட் கலரில் ஒரு கேப் கிடைக்கும் உங்களுக்கு இங்கே பார்க்குற மாதிரி. ஸோ அது பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். மற்றபடி இது ஆஸ் யூஷுவல் தான். மற்ற உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வெஞ்சன்ஸ் ஆர் G ஸ்கில் எந்த ரேம் வேணால் போய்க்கலாம். இது RGB கிடையாது, நான் RGB ரேம் தான். பட் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் இது கொஞ்சம். ஸோ அதுக்காக தான் இது வாங்கியிருக்கோம். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. அது மட்டும் இல்லை மற்ற ரேம்ஸ் எதுவும் ஸ்டாக் கிடைக்கல, இதுதான் ஸ்டாக் கிடச்சிது. ஸோ அதனால தான் இதையும் வாங்கியிருக்கோம். பட் ரேம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன வேணால் வாங்கிக்கலாம், பெரிய வித்தியாசம் இல்லை. அப்படி வித்தியாசம் உங்களுக்கு வேணும்னா ஃப்ரீக்வன்சி அண்ட் ரேமோட டைமிங்லாம் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியலாம். அண்ட் வாரண்டி இது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அண்ட் இதோட ப்ரைஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 3,500 ரூபாய் இப்போதைக்கு வித்துட்டு இருக்கு. காரணம் என்ன, இப்போ கொரோனா டைம்னால எல்லாமே ரேட் ஏறிடுச்சு. இதுக்கு முன்னாடி இது 2,400 ரூபாய் ரேஞ்சில் வித்துட்டு இருந்தது. ஸோ கொரோனானால இது 1000 ரூபாய் வரைக்கும் ப்ரைஸ் வந்து ஹைக் ஆயிடுச்சு. ஸோ அடுத்த காம்பனன்ட் என்னன்றதை பார்ப்போம். இப்போ நம்ம ஸ்டோரேஜ் பற்றி பார்ப்போம். ஸோ ஸ்டோரேஜுக்கு நம்ம இதுக்கு யூஸ் பண்ணிருக்க SSD அண்ட் ஹார்ட் டிஸ்க் இது ரெண்டும் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா SSD வந்து கிங்ஸ்டனோட A400 240GB SSD. இது 240GB அண்ட் 2 TB Seagate
சாரி சீக்ரெட் இல்லை, WD ப்ளூ 2TB ஹார்ட் டிஸ்க். இது வந்து 7200 RPMல ஒர்க் ஆகிற ஒரு ஹார்ட் டிஸ்க். சீக்ரெட்ல உங்களுக்கு 5400 தான் கிடைக்கும், இதில் 7200 கிடைக்கிறதுனால WDக்கு நான் மாறிட்டேன். நீங்களே வேணா மாறிக்கங்க. அண்ட் பர்ஃபார்மன்ஸும் எல்லாமே கிட்டத்தட்ட சேம் தான். பர்ஃபார்மன்ஸ்லாம் பெருசாக எதிர்பார்க்க முடியாது. ஹார்ட் டிஸ்க்கை பொறுத்த வரைக்கும் பர்ஃபார்மன்ஸோட லைஃப் தான் ரொம்ப முக்கியம். ஸோ லைஃப் எவ்வளோ நாள் வருதுன்றது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். WD ஒரு ரெப்யூட்டட் பிராண்ட் தான், கண்டிப்பாக நல்லா தான் வரும். அப் டு 3 இயர்ஸ்க்கு எந்த பிரச்சனையும் இருக்காது நீங்கள் யூஸ் பண்ணுறதை பொறுத்து. பெரும்பாலும் நம்ம SSD யூஸ் பண்ணுறதுனால கண்டிப்பாக ஹார்ட் டிஸ்க்லாம் ரொம்ப நாளைக்கு வரும். ஏன்னா நம்ம அவ்வளோவா அதை யூஸ் பண்ணுறதில்ல, பெரும்பாலும் அது இன்ஆக்டிவாக தான் இருக்கும். கண்டிப்பாக 5 இயர்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது 2TB ஹார்ட் டிஸ்க். ஏன் நம்ம 2TB ஹார்ட் டிஸ்க் யூஸ் பண்ணிருக்கோம், நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு 2TB வேணும்னு கேட்டிருந்தாரு, அதனால தான் 2TB யூஸ் பண்ணிருக்கோம். உங்களுக்கு வேணா 1TB போட்டுக்கலாம். ஸோ இதோட பிரைஸ்ல என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ SSDயோட பிரைஸ் 3500 ரூபாய், ஹார்ட் டிஸ்கோட பிரைஸ் 4700 ரூபாய். இப்போ இதுக்கு நம்ம யூஸ் பண்ண கிராஃபிக்ஸ் கார்டு என்னன்னு சொல்லிட்டு பார்க்க இல்லையா. ஸோ இதுக்கு யூஸ் பண்ண கிராஃபிக்ஸ் கார்டு என்னன்னா ஜிகாபைட்டோட GTX 1650 சூப்பர். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் PC பில் பண்ணுறீங்கன்னா அட்லீஸ்ட் 1650 சூப்பர் ஆர் RX 570 போடுங்க. RX 570யோட 1650 சூப்பர் தான் நான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா இதுல உங்களுக்கு டியூரிங் ஆர்கிடெக்சரோட NVNC அண்ட் NVDEC, அதாவது பார்த்தீங்கன்னா NVNC டிரான்ஸ்கோடர் கிடைக்குது டியூரிங் ஆர்கிடெக்சர்ல. ஸோ இது உங்களோட எடிட்டிங் பர்ஃபார்மன்ஸாக பூஸ்ட் பண்ணும். கூட ஆக்சிலரேஷன் ஆன் பண்ணிங்கன்னா இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் ப்ரீஃபாக கம்பாரிசனோட சொல்லியிருக்கோம், எடிட்டிங்கு கிராஃபிக்ஸ் கார்டு தேவையா இல்லையா அப்படின்றத. ஸோ அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணும்னா ஐ கார்டில் தரேன், போய் செக் பண்ணி பாருங்க. எடிட்டிங் கிராஃபிக்ஸ் கார்டு தேவையா இல்லையா அப்படின்றத நீங்கள் புரிஞ்சிக்கலாம் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா. இந்த 4GB VRAM தவிர்த்து வேற என்ன ஸ்பெக் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் 1280 குடா கோர்ஸ் கிடைக்குது. இது வந்து டியூரிங் ஆர்கிடெக்சர் கிராஃபிக்ஸ் கார்டு. ஸோ இதை நீங்கள் இந்த குடா கோர் அண்ட் இதோட ஃப்ரீக்வன்சி, ஆக்சுவலாக இதோட ஃப்ரீக்வன்சி என்னன்னா பூஸ்ட் கிளாக் 1725 MHz. ஸோ இதை வச்சு தான் இதோட பர்ஃபார்மன்ஸை நம்ம முடிவு பண்ணணும்னா கண்டிப்பாக இல்லை. இதோட பெஞ்ச் மார்க் அண்ட் எப்படி இது ஒர்க் பண்ணுதுன்றதை வச்சு தான் நம்ம தீர்மானிக்கணும். ஸோ அதை நம்ம இதோட பெஞ்ச் மார்க் வச்சு பார்ப்போம். சரி, ஓகே சோல்ஜர்ஸ், இதோட பிரைஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 13,500 ரூபாயிலிருந்து 14,500 ரூபாய்க்கு கிடைக்கும். வேரியன்ட் பொறுத்து நீங்கள் எந்த கிராஃபிக்ஸ் கார்டு வாங்குறீங்கிறது, ஜிகாபைட்டா ஜோட்டாக்கா இந்த மாதிரி. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்கும் பவர் கொடுக்கணும் இல்லையா. ஸோ அதுக்கு நம்ம யூஸ் பண்ண SMPS. ஸோ SMPS என்ன யூஸ் பண்ணிருக்கேன்னா கோசரோட 550 வாட் VS SMPS. ஸோ இது உங்களுக்கு இந்த PC எல்லாத்துக்கும் பவர் கொடுக்கறதுக்கு போதுமானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு 80+ SMPS அண்ட் கோசரோடது. ஸோ அதனால கண்டிப்பாக நல்லா இருக்கும். உங்களுக்கு வேணும்னா பிரான்ஸ் அதெல்லாம் போகலாம், பட் அதுக்கு செலவு பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம SSDs அண்ட் ரேம்ஸில் செலவு பண்ணலான்றதுனால தான் நாங்கள் CX அந்த மாதிரிலாம் போல VSலேயே இருந்துட்டோம். ஸோ இப்போ நாம இதோட ப்ரைஸ் என்னன்றதை பார்ப்போம். இதோட ப்ரைஸ் என்னன்னா 3500 இந்த கொரோனா டைம்ன்றதுனால. கடைசியாக நம்ம இதுக்கு யூஸ் பண்ணுற கேஸ் என்னன்னு சொல்லி பார்ப்போம். அதாவது கேபினெட் என்ன அப்படின்றத பற்றி பார்ப்போம். இதுக்கு நாம யூஸ் பண்ண கேபினெட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆண்டகோட NX200. ஸோ NX200ன்றது ஒரு பேசிக் அண்ட் என்ட்ரி லெவல் கேமிங் கேபினெட். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்ல ஒரு RGB LED இலுமினேஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மேலே 2 ஃபேன், அதை 240mm ரேடியேட்டர் உங்களால் மாட்ட முடியும். அது மட்டும் இல்லை பின்னாடி உங்களால் ஒரு 120mm ஃபேன் மாட்ட முடியும். ஆல்ரெடி அது ப்ரீ இன்ஸ்டால்டு தான். அது மட்டும் இல்லாமல் இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா நான் பார்க்கறது PSU ஷ்ரவுட் கொடுத்துருக்காங்க. PSU ஷ்ரவுட் இல்லாமல் இருந்ததுன்னா அது கண்டிப்பாக கேவலமாக இருந்திருக்கும் பார்க்கறதுக்கு. பட் இதில் PSU ஷ்ரவுட் கொடுக்கறதுனால பார்க்கறதுக்கு உண்மையாக லுக் நல்லா இருக்கு, நீட்டாக இருக்கு, கிளீனா. அண்ட் அதர் திங் கேபிள் மேனேஜ்மெண்ட்ல எப்பயும் போல நார்மலாக தான் இருக்கு. பெரிய அளவுக்கு அதுக்கு இம்பார்ட்டன்ஸ்லாம் கிடையாது. பட் இருந்தாலும் உங்களால் கேபிள் மேனேஜ் பண்ண முடியும் ஓரளவுக்கு, உங்களுக்கு ஐடியா இருந்தா இதை பத்தி. அண்ட் 3 ஹார்ட் டிஸ்க் போட முடியும். அது மட்டும் இல்லாம 2 SSD போட முடியும் இந்த கேபினெட்ல. அண்ட் கேபினெட்டோட சைஸோ கொஞ்சம் சின்னதுதான் கம்பேரிட்டிவ்லி. பட் இந்த பிரைஸ்க்கு அதாவது இது ஒரு 2500 ரேஞ்சில் வர ஒரு கேபினெட். ஸோ இந்த பிரைஸ்க்கு இந்த கேபினெட் உண்மையாக ஒர்த்து தான். சரி, ஓகே சோல்ஜர்ஸ், இது வரைக்கும் இதுக்கான பிரைஸ் அண்ட் எல்லா டீட்டெயிலும் பார்த்தாச்சு, ஏன் சூஸ் பண்ணோம் அப்படின்றதெல்லாம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த பீஸை பில் பண்ண போறோம். ஸோ எப்படி பில் பண்றதை நீங்க பார்க்கலாம். அண்ட் அதர் திங், இதில் நான் சொன்ன பிரைஸ் எல்லாம் அதிகமாக இருக்கலாம், இல்லைனா கம்மியாக இருக்கலாம். கண்டிப்பாக இது அதிகமாக இருக்குது தான் வாய்ப்பு அதிகம். ஏன்னா கொரோனா டைம்னால இப்போ ரேட் அதிகமாக இருக்குது. நீங்கள் கொரோனாலாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரேட் குறைஞ்சிருக்கலாம், இல்லைனா இன்னும் கூட அதிகமாக இருக்கலாம். ஸோ அது யாருக்கும் தெரியாது. அதனால தான் ரேட் இதோட பேர். ரேட்டுன்றது மாறிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் அதை பார்த்துட்டு கன்ஃபியூஸ் ஆகிடாதுங்க. இது ஜஸ்ட் ஃபார் உங்களோட ஒரு புரிதலுக்காக தான் இதை நான் சொல்கிறேன், மற்றபடி வேறு எதுக்கும் இல்லை. இது இந்த ப்ரைஸ் தான் நீங்கள் போய் வாங்கணும் அப்படிலாம் இல்லை. இன்கேஸ் ரேட்டு மாறியும் இருக்கலாம். சரி, ஓகே சோல்ஜர்ஸ், இந்த பிசியை நம்ம எப்படி பில் பண்ணுறதுன்றதை பற்றி பார்ப்போம். How to get to know someone like you, someone like you. I want you to know me, 'cause I know then you'll see we could be true, we can be true. I want you to see what I see in us, something so real, something so real. I want you to see that this is a love we both feel, that we both feel. And how will we ever know if the love will ever grow without
this ain't the same. They say love heals all, it makes it all alright. In time, my heart still feels the breaking, but you make my world so bright. It feels so right, it feels so right. And how will we ever feel that what we've got is real? There's no denying, there's no denying. And how will we ever see if we are meant to be? It's terrifying, it's terrifying. And how will we ever know if the love will ever grow without trying, without trying? And how will we ever see if we are meant to be? It's terrifying, it's terrifying. That we're meant to be. We're meant to be. That we're meant to be. We're meant to be. ஓகே சோல்ஜர்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா பிசியை பில்ட் பண்ணியாச்சு. பில்ட் பண்ண பிசி இதோ இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா AMD Ryzen 5 3600 பிசி வித் GTX 1650 சூப்பர். ஸோ இந்த பிசி எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்றத கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த பிசியை பெஞ்ச் மார்க் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ பெஞ்ச் மார்க் பண்ண ரிசல்ட்லாம் என்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்ப்போம். பெஞ்ச் மார்க் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் நீங்கள் பார்க்குறது ஓவர்க்ளாக் பண்ணாத 3600, ரைட் சைடில் பார்க்குறது ஓவர்க்ளாக் பண்ண 3600. அதை பார்த்தீங்கன்னா 4.2 GHz வரைக்கும் ஓவர்க்ளாக் பண்ணியிருக்கோம். ஓவர்க்ளாக்கிங் அப்படின்னா என்னன்றதை நான் ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். கூடிய சீக்கிரம் ஓவர்க்ளாக் எப்படி பண்ணுறது அப்படின்றத பற்றியும் ஒரு வீடியோ போடுறேன். அண்ட் இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஓவர்க்ளாக் பண்ணதுக்கப்புறம் நமக்கு பர்ஃபார்மன்ஸ் எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மல்டிகோர் பர்ஃபார்மன்ஸ் 100க்கு மேலே அதிகமாக இருக்குது. சிங்கிள் கோர் பர்ஃபார்மன்ஸ் 10 கோர் வந்து அதிகமாக இருக்குது. அண்ட் FPS பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அதுவும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு OpenGL. அது மட்டும் இல்லாமல் இந்த பிசி உங்களை ஓவர்க்ளாக் பண்ண முடியும் அப்படின்றத காட்டுறதுக்காக தான் இது நான் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ப்ரீமியர் ப்ரோவோட டைம்லைன் பர்ஃபார்மன்ஸ் பற்றி பார்ப்போம். இப்போ உங்களுக்கே தெரியும் டைம்லைன் பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக தான் ப்ளே ஆகுது. அதாவது நம்மளோட டெஸ்ட் ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக ப்ளே ஆகுது. ஃபாஸ்ட் ஃபார்வர்டட் டைம் லாப்ஸ் வீடியோ. இப்போ நம்ம ரெண்டரிங் பர்ஃபார்மன்ஸ் பற்றி பார்ப்போம். எவ்வளோ நேரம் இந்த ப்ராசர் இந்த ப்ராஜெக்டை ரெண்டர் பண்ண எடுத்துக்குதுன்னு பார்க்கலாம். இந்த ப்ராசர் இந்த ப்ராஜெக்டை ரெண்டர் பண்ணி முடிக்கிறது கிட்டத்தட்ட 10 மினிட்ஸ் எடுத்திருக்கு. இப்போ நம்ம கேமிங் பர்ஃபார்மன்ஸ் பற்றி பார்ப்போம், எந்த அளவுக்கு FPS நமக்கு கிடைக்குதுன்னு. Close by. Enemy over there. There's someone over there. Enemy down. That was lovely. ஸோ பெஞ்ச் மார்க் இப்போ பார்த்துருப்பீங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த 55,000 பிசி பில்ட், அதாவது பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக 55,000, அது எப்படின்னா மாறலாம். ஸோ 55,000 பிசி பில்ட்
எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுது, உங்களோட தேவைகளை இது பூர்த்தி செய்யுமா இல்லையா அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி பூர்த்தி செஞ்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த பிசி பில் பண்ணலாம். இன்கேஸ் உங்களுக்கு சோல்ஜர் பிசி பில் வேணும்னா கீழே நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவை அப்படின்னா மட்டும் அதை கன்ஃபார்ம் இதுக்கப்புறம் கரெக்டாக இன்னும் 1 வீக்கில் பில் பண்ண போகிறேன் அப்படின்னா மட்டும் கால் பண்ணுங்கள். இல்லைன்னா கால் பண்ணாதீங்க, நிறைய ஸ்பேம் கால்ஸ் வருது. ஸோ அதெல்லாம் தவிர்த்துருங்க. அண்ட் அனதர் திங், நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு நம்மளோட சேனலோட வீடியோ இந்த வீடியோ தான் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக கால் பண்ணாதீங்க. அந்த பிசி நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக மட்டும்தான். அதாவது அந்த சோல்ஜர் பிசி பில்ன்றது நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக தான். ஸோ புதுசாக பார்க்குறீங்கன்னா நீங்கள் இப்போ தான் பார்த்துருப்பீங்க, நம்ம சேனலை பற்றி உங்களுக்கு எதுவுமே தெரிஞ்சிருக்காது. ஸோ மற்ற வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கள். ஸோ உங்களுக்கு நாங்கள் பண்ணுற ஒர்க்லாம் பிடிச்சிருந்து அப்படின்னா மட்டும் கால் பண்ணி சோல்ஜர் பிசி பில் நாங்கள் உங்களுக்கு பண்ணித்தரோம். முக்கியமான விஷயம், ஸ்பேம் பண்ணாதீங்க. அது ஏன்னு நிறைய தடவை சொல்லிட்டேன். சரி, ஓகே சோல்ஜர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்கலாம், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.